Demo craftech. Hi friends, welcome to craftech YouTube channel. So in the video la pathina nama enna panna porom ungalke therinjirukom. So in the video la indha boat dhaan pathina oda porom. So இந்த boat pathina நாங்க வந்து ஒரு 2 நாள் செஞ்சோம். செஞ்சது வந்து 2 நாள் செஞ்சோம். அதுக்கு அப்புறம் இந்த boat செஞ்சு வச்சே பாத்தீங்கன்னா ஒரு 3 நாள் வீட்லயே தான் இருந்தது. ஏன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மழை பெஞ்சிட்டே இருந்தது. சோ இப்போதான் பாத்தீங்கன்னா மழை விட்டு இருந்தது. அதனால தான் நாங்க இப்போதைக்கு தண்ணியில ஊறறதுக்கு வந்திருக்கோம். சோ இந்த தண்ணியில தான் பாத்தீங்கன்னா விட போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இதே தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பேப்பர் போட் ஒன்று மேக் பண்ணியிருந்தோம் பெருசாக. ஸோ அந்த வீடியோ பார்க்கணுன்னா அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம் இதே மாதிரி கார்ட்போர்டில் மேக் பண்ணி போகிறோன்ட்டு. ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம கார்ட்போர்டில் வீடியோ மேக் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வாங்க இந்த போட்டை தண்ணியில் விட்டு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த போட்டை எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கப்பலை பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பொருளெல்லாம் வச்சு நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ இதே மாதிரி நான் நிறைய கார்ட்போர்ட் பீஸ் எடுத்துருக்கேன், பெரிய கார்ட்போர்ட் பீஸு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிசரு, இந்த மெஷர் பண்ணுறதுக்கு ஸ்கேலு, நைஃபு, டேப்பு, அப்புறம் இந்த மாதிரி அடுத்து ஒரு தெர்மாக்கோல் வந்து எடுத்துருக்கேன். இந்த தெர்மாக்கோல் ரொம்பவே முக்கியம். ஸோ இப்போ நாம் வந்து இந்த தெர்மாக்கோலை வந்து சமமாக்கிக்கலாம். அதாவது இந்த சைடில் தூக்கிட்டு இருக்கிறத அது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு சமமாக்கிடலாம். ஸோ தண்ணியில் மிதக்க போகிறதே இந்த தெர்மாக்கோல் தான். இந்த தெர்மாக்கோல் மேலே தான் நம்மளை மொத்த ஷிப்பையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெயிட்டு தாங்குற மாதிரி வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம கார்ட்போர்டு அப்படியே வச்சோன்னா அந்த கார்ட்போர்டு வந்து ஊறி போயிடும், அதனால் வேஸ்ட் ஆகிடும் கப்பல். ஸோ அதுக்காக தான் இந்த தெர்மாக்கோல் வந்து நமக்கு வந்து கட் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க பெரிய சைஸில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி கட்டமாக வந்து தெர்மாக்கோல் பீஸை கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இப்போ இது மேலே தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கார்ட்போர்டை வந்து கட் பண்ணி ஒட்ட போகிறோம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கு வந்து கார்ட்போர்டு கட் பண்ணி இது மேலே வந்து ஒட்ட போகிறேன். ஸோ எப்படி ஒட்டுறேன்னு நீங்களும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்னொரு பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம் இந்த கார்ட்போர்டில். ஸோ இது பார்த்தீங்கன்னா கப்பலோட மேல் சைடு வரும், டாப்புக்கு வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஷேப்புக்கு 2 கார்ட்போர்ட் பீஸ் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இதில் ஒரு கார்ட்போர்ட் பார்த்தீங்கன்னா கீழே வரும், ஒரு கார்ட்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து மேலே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து இது வரைக்கும் 20 சென்டிமீட்ரு, அதே மாதிரி இங்கேருந்து இது வரைக்கும் 20 சென்டிமீட்ரு. இந்த நான் மார்க் பண்ணி இதை இப்போ நான் கட் பண்ணிக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து 2 பீஸ் இதேமாதிரி கட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ 2 பீஸையும் நம்ம வந்து அந்த கார்ட்போர்டில் ஒட்டிக்கலாம். ஸோ இந்த கார்ட்போர்டில் இதை இந்த மாதிரி ஒட்டுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த கப்பலோட முன்னாடி கூம்பு மாதிரி வரும்ல, அந்த கூம்பு ஃபஸ்ட்டு நாம் வந்து கட் பண்ணி ஒட்டிக்க போகிறோம். ஸோ அதுக்காக இந்த கார்ட்போர்டில் நாங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி கூம்பு மாதிரி மார்க் பண்ணி இதில் நாங்கள் வந்து ஒட்டிக்கிறோம் இதில். ஸோ அந்த ஃபெவிக்விக்கு அண்ட் அனாபேண்ட் யூஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து ஃபெவிகால் அண்ட் அனாபேண்ட் யூஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து ஒட்டுறோம். ஸோ நீங்களும் எது வேணால் யூஸ் பண்ணி ஒட்டுங்க, எது ஓட்டினாலும் ஸ்ட்ராங்காக ஒட்டுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கூம்பு ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நம்ம ஒட்டிக்கலாம். ஸோ அந்த கூம்புக்கு ஏற்ற மாதிரி இந்த கார்ட்போர்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒட்டிக்கிறோம் இதை. ஸோ ஃபஸ்ட்டு இந்த டேப்பெல்லாம் யூஸ் பண்ணி ஒட்டினோம். அந்த டேப் பார்த்திங்கன்னா சத்தியமாக வேலைக்கே ஆகலை. ஸோ அதனால் இந்த ஃபெவிகாலும் அனாபேண்டையும் யூஸ் பண்ணி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒட்டிட்டோம். ஒரு சைடு இதே மாதிரி ஒட்டியாச்சு, இதே மாதிரி இன்னொரு சைடு நாங்கள் வந்து ஒட்டிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்டில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒட்டி வச்சுருக்கோம். ஸோ இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிற்க வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா வச்சு ஒட்டியிருக்கோம். நாங்கள் பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி ஒட்டினீங்கன்னா பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான்
ஸோ எல்லா மூலையிலையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பீஸ் வச்சு நாங்கள் ஒட்டியிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாத அது கூட பார்த்திங்கன்னா அந்த ஃபெவிகால் அதெல்லாம் அப்ளை பண்ணி ஒட்டியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இதோட அடி சைடு இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த அளவுக்கு வந்து இந்த கப்பலை செஞ்சுருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா கப்பலோட ஃபுல் வியூ, மேல் வியூவு. ஸோ இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு பாருங்கள். ஸோ இப்போ நான் இந்த இடத்துல வந்து நவுந்தேன்னா இந்த பேக் இன்னும் ஒட்டலை. இந்த பேக் இப்போதைக்கு நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம், இது இன்னும் ஒட்டலை. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அனா பேண்ட் பார்த்தீங்கன்னா காலி ஆகிடுது. அனா பேண்டு இருந்தால் தான் மீதி ஒர்க்கு முடிக்க முடியும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஷிப்போட பேக் வியூவு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேப் விட்டு கட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு 12 வோல்ட் மோட்ரு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கிட்டே இருக்கும் 12 வோல்ட் மோட்ரு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்ணோட பேக் சைடு தான். ஸோ பெண்ணோட பேக் சைடில் இதில் இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபேனை வந்து நாங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ தண்ணியில் விடக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனை வந்து இதில் வந்து இதே மாதிரி கனெக்ட் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி தண்ணியில் விடக்குள்ள கனெக்ட் பண்ணிட்டா இது வந்து தண்ணியில் பட்டுரும். அப்போ தண்ணியில் ஃபேன் பட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் பார்த்தீங்கன்னா போட் பார்த்தீங்கன்னா சூப்பராக நவரும். ஸோ அதையும் நாங்கள் காட்டுறோம். இப்போ நம்ம இந்த போட்டோட பேக் சைடையும் ஒட்டிடலாம். இதில் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டியாச்சு, ஸ்ட்ராங்காக ஒட்டியாச்சு. அதேமாரி இதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு தான் நாங்கள் வந்து ஒட்டியிருக்கோம். இல்லை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மோட்டர் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டியாச்சு. ஸோ இதை வச்சு தான் நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி ஒட்டியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டியாச்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கப்பலோட ஃபுல் வியூவு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இந்த டாப் பார்த்தீங்கன்னா ஒட்டிட்டோம் நாங்கள். ஸோ இதே மாதிரி இந்த கிராஸுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒட்டணும். ஸோ அதையும் ஒட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி இருக்க அந்த கூம்புக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கார்ட்போர்டு நாங்கள் வந்து ஒட்டிட்டோம். ஸோ பின்னாடி ஒட்டலை, அது எதுக்குன்னு லாஸ்ட்டாக சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டோட மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரூம் நாங்கள் வந்து கட்டியிருக்கோம். ஸோ இந்த ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜன்னல்லாம் வச்சுருக்கோம். ஜன்னலோட கண்ணாடி நாங்கள் எப்படி ஓட்டணும் ஒரு பாலித்தீன் பேப்பரை எடுத்து அப்படியே ஒட்டி வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் வச்சுருச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கப்பல் மேக் பண்ண குப்பை பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசு இந்த கப்பல் நம்ம மேக் பண்ணியிருக்கோன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கப்பலை ஃபுல்லாக மேக் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ என்னென்ன வேலை இருக்குன்னா பின்னாடி அந்த மோட்டருக்கு வந்து அந்த ஒயர் கனெக்ஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த செட்டப்பை தூக்கி அப்படியே அந்த தெர்மாக்கோல் வச்சுருந்தோம்ல அந்த தெர்மாக்கோல் மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஒட்டணும், அவ்வளோதான். ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா முன்னாடியும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதுசாக 2 பீஸ் வச்சுருக்கோம். அந்த பீஸ் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குது வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கப்பலோட பேக் வியூவு. ஸோ இன்னும் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இன்னும் மூடலை. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கப்பலோட விங்ஸுக்கான இந்த மோட்ரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூவும் தெரியுது கப்பலோட ஃபுல் வியூவும். ஸோ இந்த கப்பலை முழுசாக மேக் பண்ணி முடிக்கிறதுக்கு 2 அனா பேடை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காலி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஃபெவிகால் காலி பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த தெர்மாக்கோல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த தெர்மாக்கோல் மேலே தான் வந்து நம்ம போட்டை வைக்க போகிறோம். இந்த தெர்மாக்கோல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இந்த மாதிரி பீஸ் வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்காக. 3 days later. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஷிப்பை ஃபுல்லாக மேக் பண்ணி முடிச்சாச்சு. அந்த ஒயர் கனெக்ஷனு தெர்மாக்கோல்லாம் ஒட்டியாச்சு. இப்போ நாம் வந்து தண்ணியில் விட்டு பார்க்கலாம். தண்ணிக்கு தான் எடுத்துகிட்டு போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நீங்கள் எப்படி போட்டை மேக் பண்ணுறதுன்னு பார்த்துருந்தீங்க. ஸோ ஓரளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா மேக் பண்ணுறதை எங்களால் வீடியோ எடுக்க முடியுது. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் தண்ணியில் விட்டு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். கிட்ட விட்டணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த போட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெருசாக விங்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து நூல் கட்டி வச்சுருக்கேன். எதுக்குன்னா தண்ணி உள்ளார போயிட்டு எங்கன்னா நின்றுச்சுன்னா இழுத்துக்கிறதுக்காக இந்த மாதிரி நூல் கட்டியிருக்கேன் நான். ஸோ இந்த நூல் வந்து நம்ம பட்டம் விட்ட நூல், அந்த நூல் அப்படியே வச்சுருந்து இப்போ நம்ம போட்டை விட போகிறோம். ஸோ இப்போ நான் இந்த விங்ஸ் எப்படி சுற்றுதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த பேட்டரியை பார்த்தீங்கன்னா இதில் கனெக்ட் பண்ண போகிறேன். இப்போ கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சுவிட்சை போடுறேன் நான். கீழே காட்டுறாதே. ஸோ சுவிட்சை போட உடனே பார்த்தீங்கன்னா இது வந்து சுற்றுது. ஸோ இதை நம்ம தண்ணியில் விட்டு எப்படி போகணும்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம போட்டை பார்த்தீங்கன்னா தண்ணியில் விட்டுறோம். இந்த போட்டுன்னு சொல்லிட்டு தம்பி ஆழத்துக்கு போவாதப்பா. ஏய் தம்பி எங்கே வளருதுன்னு தெரியல.
இது பார்த்தீங்கன்னா தண்ணியில் வச்சோன்னே சூப்பராக பார்த்தீங்கன்னா மிதக்குது. ஸோ நீங்களே பாருங்கள் எப்படி மிதக்குது. ஸோ இப்போ நம்ம விங்ஸ் ஆன் பண்ணிடலாம். கவர் விட்டுனே தண்ணியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக போயின்னு இருக்குது. கப்பல் போயின்னு இருக்குது. நீ நூலை பிடிச்சி நீங்க நூலை ஊடு அப்படியே நீ நூல் இழுதுற பாரா ஊடு. திசை மாறுது போட்டு பார்த்தீங்கன்னா திரும்பி நம்மள்ட்டே வருது. ஸோ நான் வந்து தண்ணியில் நவருன்னே பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல. தண்ணியில் ஆனால் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நவருது போட்டு. இப்போ ஒரு வாட்டி ஆன் பண்ணி பார்க்கலாம். நீ நூலை மட்டும் விட்டா போதும். நீ நூலை இழுத்து பிடிச்சின்னு வச்சுக்க. போட்டு நவருது பாருங்க. போட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து போயின்னு இருக்குது. ஸோ இந்த பேட்டரியில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் தீர்ந்து போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் வந்து ஓட மாட்டேங்குது. ஸோ மோட்ரு ஓடலனாலும் இந்த தண்ணியில் இருக்க அலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு சூப்பராக நவருது. இங்கே பாருங்க நம்ம தெர்மாக்கோல் பார்த்தீங்கன்னா தெர்மாக்கோல் அடியில் வச்சிடலாம். அந்த தெர்மாக்கோல்லையும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துடுச்சு. இங்கே பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த போட்டை நாம் வந்து விட்டு எப்படி போச்சுன்னு பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட புது விளாக் சேனல் ஒன்று இருக்குது. அந்த விளாக் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த விளாக் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நான் வந்து போடுவேன். ஸோ அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.